அக்கா, நீங்க எனக்காக பண்ண எதையுமே நான் மறக்க மாட்டேன். அர்ஜுன், உங்களுக்கும் தேங்க்ஸ். எப்படியோ நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அது எனக்கு தெரியும். இருங்க, சந்தோஷமா இருங்க. அத்தை, நான் கிளம்புறேன். மாமா, நான் போறேன். பல்லவி, பாட்டி, நான் கிளம்புறேன் பாட்டி. என்னம்மா? தேங்க்யூ பாட்டி. தேங்க்யூ. தேங்க்யூ. தேங்க்ஸ் டு ஆல் ஆஃப் யூ. இவ்வளவு நாள் நீங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. பல்லவி, நீ இப்படி பண்ணாத ப்ளீஸ். என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்கக்கா. நான் டிசைட் பண்ணதுதான். யாருக்கு இடைஞ்சலாவும் நான் இந்த வீட்ல இருக்க விரும்பல. உங்களுக்கு நாங்க இருக்கிறது பிடிக்கலையா? நீங்க சொல்லுங்க, நாங்க வேணா போயிடுறோம். ஏய் அஞ்சலி, நீ எதுக்குமா வெளியில போகணும்? ஃபேமிலின்னு ஒன்று இருந்தா அதுல 4 பேர் 4 விதமா இருக்க தான் செய்வாங்க. எல்லார் கூடவும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது தான் வாழ்க்கை. இவங்க இருந்தா நான் இருக்க மாட்டேன், அவங்க கூட எல்லாம் என்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னா கடைசி வரைக்கும் தனியா ஒரு ரூம்ல கதவை சாத்தி தான் இருக்கணும். அப்பதான் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நான் அப்படியே கூட இருந்துக்கிறேன் அர்ஜுன். ஆனா இந்த வீட்ல என்னால இருக்க முடியாது. பல்லவி, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? பார்வதி, நீ என்ன அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க? இப்ப அவ வீட்டுக்கு போனா அவங்க அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்களா? அவங்களே இவளை திரும்ப கொண்டு வந்து இங்க விட்டுருவாங்க. இவளெல்லாம் விட்டு பிடிக்கணும். ரொம்ப கெஞ்சிட்டு இருந்தா மிஞ்சுவா. அங்க போய் தனியா வாழ்ந்து பார்த்தாதான் லைஃபோட அருமை என்னன்னு அவளுக்கு புரியும். அப்படியா? சரிங்க, நான் தனியா இருந்து நல்லா புரிஞ்சுக்கிறேன். இப்ப நான் கிளம்புறேன். பல்லவி, கொஞ்சம் சொல்றத கேளுமா ப்ளீஸ் மேம். நான் சொல்றத ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு கேளு. அப்பா, நீங்க எதுக்கு அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கெல்லாம் அவ வர்த்தே இல்ல. டேய், டேய், என்னடா பேசுற? அவளை போனா போகுதுன்னு விட்டுற முடியுமா என்ன? உன் தம்பியோட வாழ்க்கை கெட்டு போனா உனக்கு ரொம்ப சந்தோஷமா? இவ போனா என் வாழ்க்கை கெட்டு போயிடுமா? நீ வேற சும்மா இரு பாட்டி. எங்க அண்ணனை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இவெல்லாம் இன்னும் இங்க இருக்க வேண்டாம். இவ போனா போட்டோம். ஏய் கிளம்பு கிளம்பு. கண்ணா வாய மூடு.